ஒரு உறவில் இருந்தவர், அவ்வளோ ஒரு பியோர் ஆல்மோஸ்ட் சோல்மேட்ஸ். அப்படி இருந்த ஒருத்தர் இல்லை லைஃப்பில், ஷீ இஸ் மேரிட், ஷீ இஸ் கான் அப்படின்னோடனே we need something to replace that. பட் ஈக்குவேட் பண்ண முடியாது. பட் அந்த இடத்துல வேறு ஏதோ ஒன்று வச்சாகும். அண்ட் ஃபார் ஹிம் தட் இஸ் நேச்சர். தட் இஸ் த க்ளோசஸ்ட் தட் கேன் கம் டு ஜானு. ஸோ அதனால தான் நேச்சர். அண்ட் மோர் ஓவர் ஹிஸ் ப்ரொஃபஷன் ஷுட் பி சம்திங் தட் வேர் ஹி கான்ட் ஹாவ் அ ஒரு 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 கான்ஸ்டண்ட்டாக இருக்க முடியாது. ஒரு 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 இன்னைக்கு பார்த்தவங்களே நாளைக்கு பார்க்க முடியாது, இன்றைக்கி இருக்கிற ஊரில் நாளைக்கு இருக்க முடியாது. ஸோ என்னென்னா ஒரு இன்னொரு ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகாது. அதுக்கான ஒரு சிச்சுவேஷனை அவன் க்ரியேட் பண்ணலை. ஸோ இட் இஸ் ஹிஸ் கான்ஷியஸ் டெசிஷன் டு கீப் ட்ராவலிங். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு வேரியபிள் லைஃப்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அதை வச்சது. அண்ட் ஐ ஹவ் சீன் லாட் ஆஃப் ட்ராவல் ஃபோட்டோகிராஃபர்ஸ் கான்ஷியஸ்லி டூ திஸ்.